வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எல்லாத்துக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கிறதே என்னன்னா, உலகத்துல பேய் வாழுதா இல்லையா அப்படின்னு தான் எல்லாத்துக்கும் இருக்கிற டவுட். பேய் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் டவுட்டாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க சும்மா பாத்ரூம் போனாலும் இல்லை ரூமில் தனியாக இருந்தாலும், எங்கே தனியாக இருந்தால் இருட்டில் இருந்தாலும் அப்படியே பேய் இருக்கிற மாதிரி நினச்சிப்பாங்க. அப்படியே பின்னாடி பேய் இருக்கிற மாதிரி, பக்கத்துலேயே அப்படியே உட்காந்துருக்கிற மாதிரி, இல்லைன்னா அப்படியே கருப்பு உருவம் மாதிரி, இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த பேய்னா ரொம்ப பயமாக இருக்கும். சில பேர்னா பேய் நம்ப மாட்டாங்க, சில பேர்னா பேய் நம்புவாங்க. இன்னைக்கு உங்களுக்கு பேய் இருக்கா இல்லையா, அது எதனால வருது, எதுக்கு வருது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருக்குதுன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2003 ராபர்ட் அப்படிங்கிறவரை இறந்திருக்காரு. அவர் புதைக்கிறதுக்கு முன்னாடி சும்மா செக்கிங்காக உங்க வெயிட்டை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. நார்மலாக ஒரு 65 கிலோ இருந்திருந்தாரு. இப்போ எவ்வளோ இருந்திருந்தாருன்னா 41 கிலோ தான் இருந்திருந்தாரு. ஸோ அவர் சாகும்போது எடை குறைஞ்சிருந்தாரு. அதனால ஆவிக்கு வெயிட் இருக்கு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா பொய்யான்னு யாருக்கும் தெரியல. இது சில பேர் கட்டுக்கதைன்னு சொல்றாங்க, சில பேர் உண்மைன்னு சொல்றாங்க. ஓகே, சில பேர் பேய் இருக்கு இல்லைன்னு சில பேர் பேய் நம்புவாங்க, சில பேர் பேய் நம்ப மாட்டாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேய் கதை சொல்லுவாங்க, பேய் மாதிரி ஸ்டோரி சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பேய் வீடியோஸ் பார்த்து அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் நம்ப மாட்டாங்க, சில பேர் நம்புவாங்க. நம்பாதவங்க கூட தனியாக இருக்கும்போது லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்க போகும்போது அவங்களுக்கு பாத்ரூம் போகும்போது துணைக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அது ஏன்? இல்லாட்டாலையும் நம்ம பேய் பற்றி யோசிக்க அது நமக்கு பயம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நம்மளோட தாட். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்குது. நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அதாவது நம்ம பேய் இருக்குது அப்படின்னு நினச்சி பார்த்தோம்னா கண்டிப்பாக இருக்கும். நம்ம கேஷுவலாக இருந்துட்டு பேயெல்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு பார்த்துட்டு இருந்தோம்னா பேய் இருக்காது. ஸோ அதுதாங்க இன்னைக்கு. இப்போ பேய் இருக்கா இல்லை, உங்கள் கண்ணுக்கு தெரியறது உண்மை. சில பேர் பேய் இருக்குதுங்கிறாங்க. இந்த ஆப்ஜெக்ட்ஸ்லாம் மூவ் ஆகுது, தனியாக ஒருத்தங்க இருப்பாங்க, அங்கே ஒரு சேர் இருந்துச்சுன்னா அந்த சேர் அப்படியே ஆடுற மாதிரி இருக்கும். நிறைய ஃபுட்டேஜஸ் இந்த மாதிரி வந்திருக்கு. அது எல்லாமே ஃபேக்கு தான். அந்த கயிறு வச்சு இழுக்கிற மாதிரி இருக்குது. சில பேர் சைக்கிள் அப்படியே, நான் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன், சைக்கிள் அப்படியே அதுவாக தானாக மூவ் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அது வேற எந்த சைக்கிளும் இல்லை, புதுசாக வந்த சைக்கிள் தான். அது ரிமோட்லேயே கண்ட்ரோல் பண்ணுற சைக்கிள் தான். நிறைய பேர் இது பேயின்னு வேற சொல்கிறாங்க. பேய்ங்கிறது நிஜமா இல்லை. அது சோல்னா நம்ம ஆத்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆத்மா தான் அது பேய் மாதிரி வருது. எதுக்கு? அது நம்மளால் அது பார்க்கவும் முடியாது, அதுவும் நம்மக்கிட்ட பேச முடியாது. அதுவும் நம்ம மனிதர்கள் மாதிரி அதுவும் தனி தான். அதனால நம்மளை அது தாக்காது. அது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நிறைவேறாத ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைவேறாத ஆசைன்னா அது வாழ்கிற வரைக்கும் அது ஆசைப்பட்டது நடக்கலை. செத்ததுக்கு அப்புறமாச்சு நம்ம அது நிறைவேற்றணும் அப்படின்னு அந்த ஆவி குறிக்கோளோடு இருக்கும். அதனால தான் அது ஆவியாக வருது. ஆனால் அது நம்மளை எதுவும் பண்ணாது, நம்மளும் அதை பார்க்க முடியாது. அது அதோட வேலை பாட்டிக்கு பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வேலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால ஆவி இருக்குது, பேய் இருக்குது, பூதம் இதெல்லாம் இருக்குதுன்னு நம்பாதீங்க. உங்களுக்கு நார்மலாக இருக்கிற மாதிரி கேஷுவலாக இருந்தீங்கன்னா பேய் இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. அப்புறம் நீங்கள் சில கோஸ்ட் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் தானாகவே இருக்கும், அப்படியே ஒரு பெட்டி விழுற மாதிரி தானாகவே விழுற மாதிரி இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொபைல்லையே ஒரு ஆப் இருக்கும், அதை எடிட் பண்ணுவாங்க. நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி தாங்க ஃபேக்காக க்ரியேட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. நீங்கள் எதையும் நம்பாதீங்க. நீங்கள் கடவுள் இருக்கிறாரு, எந்த கடவுளாக இருந்தாலும் அவர் இருக்கிறாரு, பக்கத்திலே இருக்காரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க. அது கண்டிப்பாக வெற்றிகரமாக முடியும். பேய் இருக்குது, பூதம் இருக்குது, நான் தனியாக போனேன் எனக்கு பயமாக இருக்குது, இருட்டாக இருந்தால் பயமாக இருக்குது அப்படின்னு எதையும் கண்டுக்காதீங்க. பேய் நம்மளை எதுவும் பண்ணாது. முதல்ல பேய்ங்கிறதே இல்லை, வெறும் ஆவி தான். அது நம்மளை எதுவும் பண்ணாது, நம்ம அதை பார்க்க முடியாது. ஸோ அது அந்தளவுக்கு ரொம்ப பயப்படாதீங்க. பேய் வீடியோங்கிறது ஸ்டாப் பண்ணிடுங்க.
உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறோம். பேய்ங்கிறத நிறுத்துங்க. அது பேயே இல்லை, முதல்ல ஆவி மட்டும்தான் இருக்குது. அதுவும் நல்ல ஆவி தான், நிறைவேறாத சோல் தான் இருக்கும். சோல்னா ஆவி, அது மட்டும்தான் வரும் தவிர வேறு எதுவும் இல்லை. அந்த எடை குறையிறதுன்னு நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனோட அந்த செத்தவங்களோட செல்ஸ் மட்டும்தான் டெட்டாக இருக்குது. செல்ஸ்க்கு வெயிட் இருக்குது, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதுதாங்க. ஆனால் வேறு எதுவும் ஆவியெல்லாம் ஒன்றும் ஆவியெல்லாம் வெயிட் கம்மியாகலை. இதனால தான் பேய் வந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. பெரியவங்க சொல்கிறாங்க பேய் வந்து இல்லை, அதெல்லாம் நம்பாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பேய் இருக்குது, உண்மையாலே இருக்குது, அதை நம்புங்க அப்படின்ட்டு நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ அவங்கள தான் நம்பாதீங்க, கடவுளை மட்டும் நம்புங்க. எப்போவுமே எந்த காரியத்தை இருந்தாலும் கடவுளை நினச்சிட்டு செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி துணைக்குள்ளே வரும். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும், விஷயம் தெரிஞ்சிருக்கும். கோஸ்ட் வந்து உண்மையாலுமே இருக்கா அட இல்லையா அப்படின்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவில் இருந்தால் நீங்கள் பேயினாலே சுத்தமாக பயப்படக்கூடாது. எங்கே போனாலும் கடவுள் பக்கத்தில் வராரு, கடவுள் உங்கள் கூடயே இருக்காரு, உங்கள் ஃப்ரெண்டு மாதிரி நினச்சிக்கோங்க கடவுளை. அதனால தான் நீங்கள் பேயே சுத்தமாக நம்பாதீங்க. பேய்ங்கிறது ஒன்றுமே இல்லை, நீங்கள் கடவுளை நினச்சிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கடவுள் துணைக்கு வருவார். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக பேய் சுத்தமாக பயப்படக்கூடாது இந்த வீடியோவிலேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கேள்வி எப்பவும் போல் நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் வந்து எப்போ நம்ம நாட்டை ஆண்டாங்க, எந்த வருஷம், அதை வந்து கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ முடிஞ்சிருச்சு. அந்த நான் கேட்ட கேள்விக்கு பதில் கீழே கமெண்ட்ஸில் கொடுத்துருங்க. நீங்கள் பேயை நம்புறீங்களா நம்பலையா அப்படின்ட்டு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.